ஒரு நாள் உச்சி பொழுது சிவயோகியார் ஒருவர் திருநீரணிந்த அக்கமணி பூண்டு வசியினால் உடல் களைத்தவராய் சின்னம்மையாரிடம் வந்து உணவு வேண்டினார். அடியார்களுக்கு உணவு வழங்குதல் பெரும் பாக்கியம் என போற்றும் அவ்வம்மையார் சிவயோகியாரை அன்புடன் அழைத்து ஆசனத்தில் எழுந்தருளச் செய்து அமுது படைத்தார். உண்டு பசி நீங்கி இளைப்பாறிய சிவயோகியார் அம்மையாருக்கு திருநீர் கொடுத்து, உலகத்து உயிர்களின் துன்பத்தை நீக்கும் உத்தமன் ஒருவன் உமக்கு மகனாய் பிறப்பான் என வாழ்த்திச் சென்றார். அப்பேற்பட்ட அம்மகனை சுபானு வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணியளவில் சின்னம்மையார் பெற்றெடுத்தார். அந்த ஆண்மகவையே சாதி, சமயம், மதம், இனம், மொழி, நாடு, உயர்ந்தோர், தாழ்ந்தோர், படித்தவர், படிக்காதவர் என பல்வகை பேதங்களில் சிக்கி அறியாமை என்னும் காரிருளில் மூழ்கி கிடந்த மக்களின் உள்ளத்தில் நல்லறிவு எனும் ஞான ஜோதியை ஏற்றி வைத்த